இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? குருதிகருந்தி திருந்த மாட்டாயா? என் குருதிகருந்தி திருந்த மாட்டாயா? என்னை போல வாழ மாட்டாயா? தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைதியும் சமாதானமும் உரித்தாகுக. என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என் பாசமிகு இறை மக்களை, இன்று தாயாம் திரு அவையோடு இணைந்து கிறிஸ்துவின் திரு உடல் திரு இரத்த பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஆக இப்பெருவிழாவானது தாயாம் திரு அவையில் எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பெருவிழா தொடக்க காலகட்டத்தில் இருந்து கொண்டாடப்படவில்லை என்றாலும், பெல்ஜியத்திலே சிறந்த ஒரு கருவியாக ஆண்டவர் தேர்ந்தெடுத்த ஜெலினா அவர்களின் மூலமாகத்தான் இந்த ஒரு பெருவிழாவானது உருவெடுத்தது என்பதை பார்க்கின்றோம். அவர்களுக்கும் ஒரு நாள் இரு நாள் அல்ல, 40 ஆண்டுகள் தொடர்ந்து ஜெபித்ததன் மூலமாக அந்த வல்லமையுள்ள அந்த இறைவனுடைய உடலும் இரத்தமும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதை பார்க்கின்றோம். இப்பெருவிழா ஆண்டவர் தன்னுடைய ராவுணவின் மூலம் தான் ஏற்படுத்திய அந்த உடலையும் இரத்தத்தையும் அப்போஸ்தலர்களுக்கும் தன்னுடைய அன்பு சீடர்களுக்கும் கொடுக்க மட்டுமல்ல, இன்றும் நம் ஒவ்வொருவரையும் அவரின் மூலமாக அதை நினைவாக செய்வதன் மூலமாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கின்றார். கிறிஸ்துவின் திரு உடல் திரு இரத்தம் என்று சொல்லும் பொழுது அன்பின் சொரூபமாக நமக்கு வெளிப்படுகின்றது. அதைத்தான் 3 வாசகங்களும் இறைவன் எவ்வாறு தன் ஒரே மகன் மீது கொண்ட அன்பினை வெளிப்பாடு மூலமாக எவ்வாறு உலகத்திற்கு அனுப்பினாரோ, அதே போல நாமும் அவருடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளக்கூடிய இந்த அற்புதமான காலகட்டங்களிலே எவ்வாறு சாட்சி பகர்கின்றோம், எவ்வாறு சான்று பகர்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்க்க வேண்டும். ஆம் இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய முதல் 2 வாசகங்களும் எவ்வாறு ஆண்டவருடைய மகிமையானது மாட்சிமையானது இறைவனின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக புனித பவுலடிகளார் கூறுவதைப் போல, வாழ்வது நான் அல்ல, மாறாக என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்ற வாக்கிற்கு இணங்க நான் உட்கொள்ளக்கூடிய இந்த அற்புதமான உணவானது உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக என்று சொல்வதைப் போல அவருடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுத்த நமக்காக நாம் எதை கொடுக்கின்றோம், நாம் எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதை நாம் எண்ணி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் எவ்வாறு இறைவனோடு சார்ந்திருக்க வேண்டும் என்பதை பல நேரங்களிலே மறந்து விடுகின்றோம். ஆனால் இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா என்று சொன்ன வார்த்தைக்கு இணங்க இன்றும் கிறிஸ்தவம் வளர்கிறது என்றால் கிறிஸ்துவினுடைய அன்பானது மேன்மேலும் வளர்க்கப்படுகின்றது, அவருடைய உடலாலும் இரத்தத்தாலும் என்பதை யோவான் நற்செய்தியாளர் தன்னுடைய முதல் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற வாக்கிற்கு இணங்க அந்த மனு உருவான இறைவனை எவ்வாறு நாம் உள்வாங்கி அதை வெளிக்கொணர்வதற்குள்ள வழிவகைகளை நாம் செய்கின்றோம் என்ற எண்ணத்தோடு இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆஸ்வதிக்கின்றார். அன்று எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெறும் பொழுது தூய ஆவியின் மூலமாக இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவரின் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று சொன்னதைப் போல நாமும் அவருடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளக்கூடிய இந்த தருணங்களிலே ஒவ்வொரு நாளும் எவ்வாறு கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ்கின்றோம் என்ற சிந்தனையோடு வாழ்வோம், வளர்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா. இந்த மாதிரி புது புது வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.